வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் Deutz Fahr டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பைங்க, கூடவே ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Deutz Fahr டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2021 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிகவும் குறைந்த மணி நேரம் ஓடிய வண்டிங்க. 1000 மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் பயன்படுத்தியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 70 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. பிடிஏ 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூயல் கிளச்சு கிரிப்பர் கீர் எல்லாமே இந்த வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏபிசி கீர் பாக்ஸ் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி அதே பார்த்தீங்கன்னா சுவர் கலப்பை ஓடுவதற்கு ஷட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு வாழை ஓட்டுறதுக்கு பிளாட்ஃபார்மும் போட்டிருக்காங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி ஓட்டுவதற்கு இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு 70 HPனாவே எல்லாத்துக்குமே தெரியுங்க. இந்த வண்டி அதே மாதிரியே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பைங்க. கலப்பை பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டைப்பான கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பிடு கையெல்லாம் நல்லா ஹைட்டாக போட்டு வண்டிக்கு சூட்டபுளாக போட்டிருக்காங்க. இந்த கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டருங்க, சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு வாழை மரங்களை வெட்டி ஓட்டக்கூடிய ரொட்டாவேட்டருங்க. கீர் டிரைவ் மல்டி கீர் பாக்ஸ் பெரிய மண்டா ரொட்டாவேட்டருங்க. இந்த வண்டி கலப்பை ரொட்டாவேட்டர் இது மூணுமே சேர்த்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி ரொட்டாவேட்டர் கலப்பை இது மூணுமே சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே ஒரு சின்ன பெயிண்ட் கூட கீறல் கூட கிடையாதுங்க. பக்காவான ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ரொட்டாவேட்டர் கலப்பைங்க. தேவை இருப்பவர்கள் இந்த டிராக்டர் ரொட்டாவேட்டர் கலப்பையை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.